Hello friends, welcome to Kokila's channel. இந்த வீடியோல சிக்கன் தந்தூரி எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்து ஒரு கப் தயிர் ஊத்திக்கலாம். ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சிருக்க அதை ஊத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சுக்கலாம். இப்போ 1/2 kg சிக்கன் எடுத்து வச்சிருக்க, அதை இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்க பாருங்க, எல்லா சிக்கனும் இப்படி கட் பண்ணி வச்சுக்கினாதான் மசாலா நான் உள்ள போட சொல்ல செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ இதில் மசாலா நல்லா உள்ள மேலன்னு எல்லா சிக்கன்லையும் நல்லா தடவி விட்டுக்கலாம். இதே மாதிரி இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லா சிக்கன்லையும் உள்ள மேலன்னு எல்லா இடத்துலையும் மசாலா தடவி வச்சுக்கலாம். இது ஒரு 1/2 hour க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா தடவின சிக்கனை போட்டுக்கலாம். இதே மாதிரி சிக்கன் மேல ஒரு ஸ்பூனா எண்ணெய் ஊத்திக்கலாம். 5 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். இதுக்கு மேல ஒரு ஸ்பூனா எண்ணெய் ஊத்திக்கலாம். நல்லா வேகட்டும். இன்னொரு வாட்டி 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆன பிறகு சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். மறுபடியும் 5 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். 4-5 தடவை திருப்பி விட்டாதான் நல்லா ஃப்ரை ஆகும். சிக்கனை இப்போ இதுக்கு மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இந்த சிக்கன் தந்தூரியை கடையில் செய்கிற மாதிரி நம்ம செய்யறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. ஒரு பாத்திரத்தில் சிக்கனை எல்லாமே போட்டுட்டு ஒரு கறி துண்டை நல்லா அடுப்பில் சூடு ஏற்றிட்டு இதில் சின்ன கிண்ணத்தில் கறி துண்டை வச்சு 2 ட்ராப் ஆயில் விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. இது பரிமாற சொல்ல கொஞ்சம் வெங்காயம் புதினா சட்னியோட சர்வ் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே வீட்லேயே தந்தூரி சிக்கன் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.